முன்னடக்கம் பிள்ளையார்க்கு கண்ணடக்கம் பொன்னாலே கண்ணடக்கம் பொன்னாலே காற்றிரம்பு முத்தாலே முத்தாலே தண்டை கொஞ்ச முன்னடைவாய் பிள்ளையாரே செல்வ கணபதியும் சீர்பாதம் நான் மறவேன். தாயே சரஸ்வதியே சங்கரியே முன்னடைவாய் என் தாயி கலைவாணி யோகவல்லி நாயகியே வாணி சரஸ்வதியே வாக்கில் குடியிருந்து என்னாவில் குடியிருந்து நல்லோசை தாரும் அம்மா என் குரலில் குடியிருந்து கொஞ்சடி பெற்றவளே என் நாவு தவறாமல் நல்லோசை தாரும் அம்மா மாரியம்மன் தங்கதையை மனமகிழ்ந்து நான் பாட சரியாக என் நாவில் தங்கி குடியிரும் அம்மா கண்ணனூர் மாரிமுத்தே